Hi guys, welcome back to our channel. வெயில் வேற கரெக்டா தாக்குதுடா. Hi guys, welcome to our new video. இன்னைக்கு நம்ம பாத்தீங்கன்னா இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்க்கு வந்திருக்கோம். ஃபார்ம் விசிட் அண்ட் ஃபார்ம் டூர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம் guys. Let's get into the video. இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் வரதுக்கான வே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன் guys. திருச்சியிலேருந்து நம்ம ஏர்போர்ட் ரோட்டில் கிராஸ் பண்ணி வந்துட்டு இருக்கணும். புதுக்கோட்டை ரோடு அதில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா புதுக்கோட்டைக்கு ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டில் வந்து ஒரு போர்டு இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்னு சொல்லி கட் ஆகும் உங்களுக்கு. அது உள்ளே அந்த போர்டை வச்சே நீங்கள் வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு மண் ரோட்லேருந்து அப்படியே போயிட்டே இருந்தோம்னா ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் வந்து இப்ராஹிம் ஃபார்ம்ஸ் வந்துடும். இப்போ நம்ம இவ்வளோ தான் போக போகிறோம் கைஸ். வாங்க ஃபார்ம்ஸ்குள்ளே போய் பார்ப்போம். இப்ராஹிம் ஃபார்ம்ஸோட என்ட்ரன்ஸ் இதுதான். நம்ம ஃபார்ம் ஃபுல்லாக என்ட்ரு ஆகலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் கைஸ். பீகல் டாக்கு காது இப்படி வந்திருக்குல்ல, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா கொம்பு இப்படி வளர்ந்தோம்னா இது இப்படி வளர்ந்துருக்கு கைஸ். நீங்க இதை எடுத்து எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப போறீங்க? கலெக்டிங் மெமரிஸ் நம்புற மாதிரி தெரியலையே. சைனீஸ் அவுல் பேர் வச்சிருக்காங்க, பட் ஆனா இது வந்து அவுல் கிடையாது, இட்ஸ் a pigeon. நம்மள ஏமாத்தி விட்டாங்க பெரியப்பா, அவுல்னு சொல்லி புறாவா கட்டிட்டாங்க பெரியப்பா. கைஸ், இப்ராஹிம் ஃபார்ம்ஸ்குள்ள வந்தோடனே நம்ம பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கள்ட்ட ஜஸ்ட் நேமு, எங்கேருந்து வரோம், நம்ம லொக்கேஷனு, ஃபோன் நம்பர் சொல்லிட்டு பர் ஹெட்டுக்கு பார்த்தீங்கன்னா 100 போல் 400 ருபீஸ் நான் கொடுத்தோம். 4 பேர்னால ஃபுல்லாக வந்தாச்சு. வந்தோடனே ஃபுல்லாக பீஜன்ஸ், வெரைட்டிஸ் ஆஃப் பீஜன்ஸ் ரைஸ். அது முடித்தோடனையும் ஒரு பஃபலோ வெரைட்டி ஒன்று பார்த்தோம். அது பார்க்குறப்ப ஃபேஸை பார்த்தா பாவமாக இருக்குது, ஆனால் அது ரொம்ப டெரர்னு நினைக்கிறேன். இப்போ பீஜன்ஸ், வெரைட்டிஸ் ஆஃப் பீஜன் பார்த்துட்டோம். இப்போ ஃபார்முக்குள்ளே இப்போ தான் என்ட்ரு ஆகிருக்கோம். உள்ளே போவோம் வாங்க. இதை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க, இவன் நம்ம தம்பி செவலதான். என்னைய தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் கைஸ், நான் வந்து ஒரு பெட் லவர்னு, அதுவும் எஸ்பெஷலி டாக் தான். நான் வந்து சரியான டாக் பைத்தியம்னே சொல்லலாம் கைஸ். பார்த்தீங்கன்னா பிட்புல் இருக்காங்க பாருங்க, 2 பேர் இங்கே. ஏபிடி இவங்களை பார்த்தீங்கன்னா ஏபிடின்னு சொல்லுவாங்க, அமெரிக்கன் பிட்புல் டெரியர். பிட்புல் இவன் வந்து கண்ணு அடிபட்டுருக்கு லைட்டாக. அவன் பார்த்தீங்களா எவ்வளோ ரகடாக இருக்கான பிளாக்கி. இவனுக்கு அடிபட்டுருக்கு. ஏன்டா தம்பி கண்ணில் அடிபட்டுருக்கு, என்னாச்சு? இவன் பார்த்தீங்கன்னா வடிவேல் மாதிரியே இருக்கான். ஜெர்மன் ஜெப்பர்ட் சின்ன வயசுல இருக்கும் பாருங்க, நல்லா முடிய வச்சுட்டு பொசுற அதே மாதிரியே இருக்கான். ஐஸ், இந்த கோழியெல்லாம் பார்க்குறப்ப நல்லா வெடை கோழியாக இருக்கா, ஒரு புடி பிடிச்சிடலாம் போலாம் தோணுது, ஆனால் முடியாது. இங்க இருக்க பாடுறா வேண்டா ஷார்ட் ஃபேஸ் டம்ளர். இதெல்லாம் நம்ம ஊர் கர்ணபுரா அப்படியே போட்டிருக்கோம். அப்போதான் நான் சொல்கிறது உண்மையாக தப்பான்னு தெரிஞ்சிருக்கோம்ல கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் பீஜியான் நம்ம வீட்டில் வச்சுருப்போம் பாருங்கள், சேல்க்கு இருக்குது. பேர் 400 ருபீஸ். வெளியெல்லாம் வாங்கினா தெரிஞ்சவங்களுக்கு தான் இந்த ரேட்டு கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ரேட்டு கொடுப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் பேரே வந்து 1000 ரூபாமா 2000 ரூபாமா வாய்க்கு அந்த ரேட்டெல்லாம் போட்டுட்ருப்பாங்க கைஸ். இங்கே 400 வேணும்னா வாங்கிக்கலாம், வரப்போ பார்த்து விசிட் பண்ணுறப்ப.
நான் வந்து ஜென்மத்தில் ஆதித்த கிடைக்கணும் தான் சொல்லுவேன். ஆதித்த கரியானா முன் ஜென்மத்தில் எங்கள் வீட்டில் நாயாக இருந்தேன்னு தானே சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன எப்படி சொல்கிறாங்க? அங்க பாருங்க, குதிரை நல்லா இருக்கு, பெருசா இருக்கு. எதுல? இதுலயா? உள்ள இவர் தான் மிஸ்டர் ஒயிட் ப்ரோ. வந்துருச்சுடா, திரும்பி வருதுடா. அப்பா சாமி, எதுவும் பண்ணிடாத. ஓங்கி ஒரு உத விட்டுச்சு, அவ்வளவுதான், நம்மளாம் காலி. இங்க பாரு, பக்கத்துல வந்துருச்சு. அது உள்ள எதுவும் இருக்கான்னு பாடுறா. சூப்பர் ப்ரோ, நீ தான் ப்ரோ பர்ஃபெக்ட். எங்க அண்ணன் கூட இப்படி போஸ்ட் கொடுக்க மாட்டான் ப்ரோ. நீ தான் ப்ரோ அல்டிமேட். பேசாம 1 வருஷம் நான் vlog எடுக்கிறேன். கீழே ஒன்று படிச்சிருக்கு பாரு. குட்டி ஐஸ் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு கேஃபிட்டேரியா ஒன்று இருக்குது. ஒரு வாட்டர் பிரேக்கு, ஜஸ்ட் ஒரு சோடா ஜூஸ் பிரேக் எடுக்கிற மாதிரி ஒரு கேஃபிட்டேரியா இருக்குது இந்த பிளேஸில் இருக்குது கைஸ். அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தாகம் அடிக்கிறப்ப வந்து ஏதாவது சாப்பிட்டு போவோம் கைஸ். இந்த பையன் சந்தோஷம் யாராவது இது பண்ண முடியுமா? இன்குபேஷன் பண்ணுறாங்க கைஸ்.